டுடே நம்மளோட குட்டி டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்ல இருக்க குட்டி பசங்களுக்கு வந்து சளி, இருமல் வந்துச்சுன்னா, என்ன வீட்டு வைத்தியம் பண்ணுறதுன்னு நான் சொல்றேன். அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா, நமக்கு ஏலக்காய் தான். ஏலக்காவ கொஞ்சம் வந்து எடுத்து நம்ம மிக்ஸியில போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இதில கரெக்ட்டா 1 ஸ்பூன் வந்து ஏலக்காவ பொடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் கரெக்ட்டா இதில 1 ஸ்பூன் வந்து தேன் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இத நல்லா நமக்கு மிக்ஸ் பண்ணி பசங்களுக்கு குடுக்கலாம். காலையிலயும் குடுக்கலாம். நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு குடுத்துருங்க. அப்பன்னா அவங்களுக்கு தூக்கம் வந்து டிஸ்டர்ப் இல்லாம இருக்கும். இது நல்லா எஃபெக்டிவா இருக்கும். 3 டேஸ்லயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். ட்ரை பண்ணி பாருங்க.